ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த கிளைமேட்டுக்கு இந்த மாதிரி ஒரு முருங்கீரை சூப், ரசம் கூட சொல்லலாம். நீங்கள் செஞ்சு கூட சாப்பிட்லாம், இல்லை சூப்பாகவும் குடிக்கலாம். எப்படி பண்ணுறது பார்க்கலாம். என்னெல்லாம் ஐட்டம் எடுத்தேன்னு நீங்கள் பார்த்தீங்க. இப்போ 2 ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கிறேன். அதில் கொஞ்சம் கடுகு, சீரகம், ஒரு காஞ்ச மிளகாய், அப்புறம் நம்ம வெங்காயம் எடுத்துருக்கோம்ல அதுக்கப்புறமா இது கூட சால்ட்டு கொஞ்சம் ஆட் பண்ணி வதக்கிக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம இடித்து வச்ச பூண்டு, மிளகு அதையும் சேர்த்து வதக்கிக்கோங்க. இது நல்லா பெரிய கிளாஸ் 2 பெரிய கிளாஸ் அளவு தண்ணி ஊற்றிக்கிறேன். அப்புறம் இதில் நமக்கு தேவையான அளவு உப்பு, அப்புறம் பெருங்காயம், கொஞ்சம் பிஞ்ச் மஞ்சள் தூள் இதெல்லாம் போட்டு இது நல்லா கொதிக்கும் போது முருங்கீரை துளிராக எடுத்துக்கோங்க, ரொம்ப நல்லது. அதை போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. 5 மினிட்ஸ் இருந்தால் போதும். நல்லா கொதிக்கும் போது நல்லா கொதிக்கிற மாதிரி 5 மினிட்ஸ் இருந்தால் போதும். அப்புறமா கேஸை ஸ்விட்ச் ஆஃப் பண்ணிவிடுங்க. ஒரு தட்டு போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க. ஒரு 10 மினிட்ஸ் அப்படியே இருக்கட்டும். அதுக்கப்புறமா நீங்கள் இந்த சூப்பை ஃபில்டர் பண்ணியும் சாப்பிடலாம், இல்லை அப்படியே மென்று சாப்பிட்டாலும் நல்லது. உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. ட்ரை பண்ணுங்கள்.